இயற்கையை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வாழக்கூடிய வீட்டையும் நாட்டையும் அழிச்சிட்டு வெளியே போன்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிதானுங்க காட்டில் வாழக்கூடிய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இருக்கும். மரத்தை வெட்டணும், விவசாய நிலத்தை அழிச்சோம், இப்போ காட்டையே அழிக்க துணிஞ்சிட்டோம். இப்படியே பண்ணிட்டு இருந்தோம்னா இயற்கை திரும்ப நம்மளை ரிவெஞ்ச் எடுத்துச்சுன்னா அதெல்லாம் நம்மளால தாங்கவே முடியாதுங்க. ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா துணிஞ்சோன்னா இயற்கையை நம்மளால் காப்பாற்ற முடியும். இயற்கையை காப்பாற்றுறதுக்கு உங்களுடைய நல்ல ஐடியாஸை கமெண்ட்டில் சொல்லிட்டு சேவ் நேச்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெஸ்ட் கமெண்ட்ஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இயற்கையை காப்பாற்ற நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன விஷயம்தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.